Hi friends, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த வீடியோல வந்து சண்டே ரொட்டீன் தான் பார்க்க போறோம். சண்டே இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா நல்ல சூப்பரான ஒரு மட்டன் பிரியாணி. அதுக்கு காம்பினேஷனா குயிக்கா 10 நிமிஷத்துல செய்யக்கூடிய சிக்கன் கிரேவி செம்ம டேஸ்டா இருக்கும். எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சண்டே காலையில் ஒரு 10:30க்கு மேலே vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். வீட்டுக்கு கெஸ்ட் வராங்க, கொஞ்சம் சீக்கிரமாக லஞ்ச் ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு மட்டன் பிரியாணிக்கு மட்டன் ஊற வைக்கணும். வீட்டில் பிரியாணி மசாலா இல்லைன்னு சொல்லிட்டு அதுதான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மிளகு, சோம்பு, பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம், லவங்கம், அன்னாச்சி பூ, கல்பாசி, பிரிஞ்சி இலை, இது கூட வந்து நான் 2 வரமிளகாய் எடுத்திருக்கேன், ஏலக்காய், இது எல்லாமே சேர்த்து நல்லா வறுத்து ஆற வச்சு பவுடர் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் வறுத்து பவுடர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் 10 days ஒன்ஸ் இந்த மாதிரி வறுத்து அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். பிரியாணி மசாலாலாம் முடிஞ்ச வரைக்கும் கடையில் வாங்காமல் இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே அரைத்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இது வந்து கரம் மசாலா எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதை அரைச்சதுக்கப்புறம் அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டு அதை தான் அரைச்சிட்ருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சண்டே நான்வெஜ் செய்யும் போது கொஞ்சம் சேர்த்து அரைச்சிட்டோம்னா 1 வீக்குக்கு கரெக்டாக இருக்கும். எனக்கு அரைச்சி இந்த மாதிரி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா வீக் டேஸில் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடிக்கடி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்க தேவையில்லை. மட்டன் தான் அடுத்து ஊற வைக்க போகிறேன். ஒரு 3/4 கிலோ வந்து மட்டன் எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் கொஞ்சம் புளிச்ச தயிராக இருந்தால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கரம் மசாலா 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து மிக்ஸி அரைச்சி அந்த ஜார்லேயே கழுவி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது கூட உப்பு பிசைஞ்சு நல்லா ஒரு 2 மணி நேரமாவது ஊறிச்சுன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மட்டன் வெந்து வரும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம பிசைஞ்சு ஊற வச்சுட்டு அடுத்து வந்து டக்குன்னு சிக்கன் கிரேவி தான் ரெடி பண்ண போகிறேன். சிக்கன் கிரேவிக்கு வந்து நான் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயில் தான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். கடுகு போட்டு தாளிச்சிட்டு இது கூட வந்து பிரியாணி ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம், ஸ்டார் பூ, பிரிஞ்சி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதங்கி வரணும். இது கூட 1 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கலாம். இதுக்கு சைடில் வந்து அரைக்கிறதுக்கு ஒரு 10 முந்திரியை கொரப்பாக அரைச்சிட்டு அது கூட வந்து ஒரு 2 தக்காளியும் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா கலந்து விடணும். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கொஞ்சம் தொக்கு மாதிரி ரெடி ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3/4 கிலோ வந்து சிக்கன் எடுத்திருக்கேன். கொதிச்சு கெட்டியாகிற கேப்பில் வந்து பிரியாணிக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. பேஸ்ட் இந்த அளவுக்கு நல்லா திக்கானதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் இதில் சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்து நல்லா கலந்து விடணும். அந்த தக்காளி பேஸ்ட்டு சிக்கன் கூட நல்லா கலந்து வர அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுட்டு இருக்கலாம். சிக்கனில் தண்ணி விடும், அதனால் தண்ணி நம்ம கொஞ்சமாக விட்டு வேக வச்சா போதும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இது கூட வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். ஒரு சிலர் குழம்பு மிளகாத்தூள் யூஸ் பண்ண மாட்டீங்க, நீங்கள் வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள் 2மே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்துட்டு தண்ணி வந்து ஒரு 1/2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். சிக்கனில் தண்ணி விடும். தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாம். சிக்கன் குயிக்காக ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது, சீக்கிரமாகவே வெந்துடும். தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். சிக்கன் வேகட்டும். அந்த கேப்பில் வந்து நான் அடுத்த பிரியாணிக்கு ரெடி பண்ண போகிறேன். பிரியாணி வந்து தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் ரொம்ப பிடிக்கும் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயும் அது கூட வந்து நெய்யும் தான் சேர்த்துருக்கேன். 3/4 கிலோ எடுத்துருக்கறனால ஒரு 2 ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெயும் ஒரு 2 ஸ்பூன் வந்து நெய்யும் சேர்த்துருக்கேன். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே போட்டு தாளிச்சிக்கலாம். தாளிச்சிட்டு இது கூட வந்து கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நான் வந்து பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்ப்பேன், வரமிளகாய் தூள்லாம் எதுவுமே போட மாட்டேன் பிரியாணிக்கு. நல்லா தாளிச்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு 4 பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனில் வரணும். அது வதங்கட்டும். அதுக்குள்ளே வந்து சிக்கனுக்கு வந்து நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா பிரியாணி மசாலா, அதில் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அந்த மசாலா சேர்த்தும் போது சிக்கன் கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிரேவியும் கொஞ்சம் திக்காகும். வேறு எந்த மசாலாவும் கிடையாது. வீட்லேயே அரைச்ச பிரியாணி மசாலா மட்டும்தான் இந்த கிரேவிக்கு சேர்த்துருக்கேன். பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராக இருக்கு இல்லையா, டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட கொஞ்சமாக கஸ்தூரி மெத்தி சேர்த்துட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லியே சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. கொஞ்ச நேரம் ஒரு 2 மினிட்ஸ் அந்த ஹீட்லேயே இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. பிரியாணிக்கு வந்து 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். ஆல்ரெடி ஊற வைக்கும் போது இஞ்சி பூண்டு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு 2 ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கணும். கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி கூட ஒரு பச்சை மிளகாய் வச்சு நல்லா நைஸாக அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டு இதில் சேர்த்துட்டா ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த கொத்தமல்லியோட ஃப்ளேவர் வந்து அந்த பிரியாணிக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ ஊற்றும் போது க்ரீன் கலரில் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும் லோ ஃப்ளேமில். அது வந்து ப்ரௌன் கலரில் மாறி வரணும். அந்தளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கலாம். பிரியாணி வந்து சூப்பராக டேஸ்ட்டாக வரணும்னா கொத்தமல்லியும் புதினாவும் கொஞ்சம் கட் பண்ணி நிறையா சேர்த்துட்டோம்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். மெயினாக புதினா வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். புதினாவோட ஃப்ளேவர் கொஞ்சம் தூக்கலாக இருந்துச்சுன்னா பிரியாணியோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி புதினாவும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நல்ல பழமாக ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதங்கி கொஞ்சம் தொக்கு மாதிரி ஆகணும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி புதினா தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வரணும். மசாலாவோட பச்சை வாசனை நல்லா போடணும். இதுக்கப்புறம் வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் எந்த அளவுக்கு நிறையா சேர்க்கணுமோ அந்தளவுக்கு வந்து பிரியாணி டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு சிக்கன் கிரேவி வந்து வேறு பவுலுக்கு மாற்றிட போகிறேன். இல்லைனா ரொம்ப திக்காயிடும் அதே கடையிலே இருந்துச்சுன்னா. பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராக இருக்கு இல்லையா? கண்டிப்பாக இந்த கிரேவி ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வீட்டுக்கு கெஸ்ட் வந்தாங்க இல்லையா, அவங்க கண்டிப்பாக இந்த ரெசிபி வேணும்னு சொல்லி கேட்டுட்டு போயிருந்தாங்க. கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அந்தளவுக்கு சூப்பராக இருந்தது இந்த கிரேவி. இந்த கிரேவி ரொம்ப சிம்பிள் தான், எந்த மசாலாவும் அதிகமாக இருக்காது, சப்பாத்திக்கெல்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். இதுக்கப்புறம் பிரியாணிக்கு நல்லா வதக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அது நல்லா வதங்கிடுச்சு. இது கூட ஊற வச்சுருக்கிற மட்டன் சேர்த்துக்கலாம். மட்டனும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மட்டன் வந்து ஒரு 1 மணி நேரத்துக்கு மேலே நல்லாவே ஊறியிருக்கு. இந்த மாதிரி ஊற வச்சு பண்ணும்போது நல்லா வெந்து சாஃப்டாக வரும். மட்டன்லேயே கொஞ்சம் தண்ணி விடும். கொஞ்சம் நேரம் மட்டனை கொதிக்க வச்சிடலாம். இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பிரியாணி மசாலா வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த நம்ம வீட்லேயே அரைச்சி சேர்த்தும் போது ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போதைக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்தும் போது பிரியாணி ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். இதுக்கு வந்து நான் 1 டம்ளர் வந்து இப்போ தண்ணி விட்டு மட்டனை வந்து ஒரு 4-5 விசில் விட்டு நல்லா வேக வச்சுக்க போகிறேன். பாஸ்மதி ரைஸ் தான் எடுக்கிறேன். 1 டம்ளர் அரிசிக்கு வந்து 1.5 டம்ளர் தண்ணி வைக்கணும். மட்டன் வேகிற கேப்பில் வந்து கொஞ்சமாக உப்பு பருப்பு கடைஞ்சி ரசம் வைக்க போகிறேன். உப்பு பருப்பு நாங்கள் எப்படி கடைவோன்னா, பருப்பை நல்லா வறுத்து எடுத்துட்டு கழுவிக்கணும். கழுவிட்டு பருப்பு வேகும் போதே கொஞ்சமாக பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு நல்லா வேக வச்சுக்கணும். உப்பு போட்டு வேக வச்சா சீக்கிரம் வேகாது. பருப்பு வேகட்டும். அந்த கேப்பில் வந்து நான் ரசமும் ரெடி பண்ணிட்டேன். பச்சை மிளகாய் போட்டோம்னா ரசத்துக்கு வந்து அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். ரசம் நொறுக்கட்டி எடுத்து ஊற்றும் போது கொஞ்சமாக கொத்தமல்லி பச்சை மிளகாயும் போட்டுட்டா சூப்பராக இருக்கும் அந்த ரசம். உப்பு பருப்பு வந்து பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக தக்காளியும் உப்பும் போட்டுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, வரமிளகாய் இது மட்டும் போட்டு தாளிச்சிட்டு பருப்பு மத்து இல்லைன்னா கரண்டி வச்சு நல்லா நைஸாக கடைஞ்சிட்டோம்னா சுடு சாப்பாட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த உப்பு பருப்பு நல்லா சுடு சாப்பாட்டில் உப்பு பருப்பு போட்டுட்டு கொஞ்சம் நெய் ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த உப்பு பருப்பு கூட இந்த சிக்கன் இல்லை ஃபிஷ் ஃப்ரை இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிடும்போது இன்னும் வேறு லெவலில் இருக்கும். பருப்பும் ரெடி ஆகிடுச்சு. மட்டன் நல்லா வந்திருக்கு. ஒரு 5-6 விசில் விட்டு நல்லா வேக வச்சுருக்கேன். மட்டன் வெந்ததுக்கப்புறம் நான் 2 கப் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். மொத்தம் 3 கப் தண்ணி வைக்கணும். ஆல்ரெடி 1 கப் தண்ணி விட்டுட்டேன். இப்போ மீதி 2 கப் தண்ணி விட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் வந்து ஜீரக பவுடர் சேர்த்துங்க. டேஸ்ட் இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பாஸ்மதி ரைஸ் வந்து நான் ஒரு 15 நிமிஷம் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். அரிசியும் சேர்த்துக்கலாம். அரிசியும் சேர்த்துட்டு நான் விசில் வைக்க மாட்டேன். நல்லா தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும் கலரி விட்டுட்டே இருந்தோம்னா 75% வந்து ரைஸ் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் லோ ஃப்ளேம்லேயே குக்கர் மூடியை போட்டு ஒரு 10 மினிட்ஸ் வச்சுருந்தோம்னா தம் போடுற மாதிரி தான் இருக்கும். கரெக்டாக ரைஸும் தண்ணியெல்லாம் ஈக்குவலாகி ரைஸ் நல்லா வெந்து வந்துடும். இப்போ ஓரளவுக்கு ட்ரை ஆகிடுச்சு. கொஞ்சம் தான் தண்ணி இருக்க மாதிரி இருக்கும். நமக்கு அந்த சைடில் அந்த கொஞ்சமாக தண்ணி ஈரப்பதம் இருக்க மாதிரி இருக்கும் இல்லையா, இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மூடியை போட்டு வச்சிடலாம். லோ ஃப்ளேம்லேயே இருக்கணும். கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ் இருந்ததுன்னா போதும். அதுக்குள்ளே எக்கு பாயில் பண்ணி அதையும் துளிச்சு எடுத்துகிட்டு போகிறேன். பிரியாணிக்கு முட்டை இல்லைன்னா காம்பினேஷன் நல்லாவே இருக்காது. இந்த முட்டை நான் ஊர்லேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து அந்த கருங்கோழி முட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த முட்டை தான். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சமாக ஒரு 1/2 லெமன் புழிஞ்சு விட்டுட்டு கலரி விட்டுட்டோம்னா பிரியாணி ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா பளபளன்னு வந்திருக்கு. மட்டனும் வந்து நல்லா சூப்பராக வெந்து சாஃப்டாக இருக்குது. பிகினர்ஸ் அதாவது பிரியாணி யாராவது புதுசாக ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தால் அவங்க வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்தணும். மட்டன் நல்லா ஊற வச்சுருக்கணும். அதே மாதிரி கொத்தமல்லி புதினா போடும்போது புதினாவோட ஃப்ளேவர் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன டிப்ஸ் தான். இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா பிரியாணி ரொம்ப சூப்பராக வரும். தண்ணி கரெக்டாக வைக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிஷ் எல்லாம் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். புதுசாக யாராவது வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை.